சுடர் பொற்குன்றை தோழா முத்தை வாழா தொழும்புகந்து கடைப்பட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமால் பிரமன் தடைப்பட்டு இன்னும் சாரமாட்ட தன்னை தந்தையன் ஆரமுதை புடைப்பட்டிருப்பதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. சுடர் விடுகின்ற குன்றம் போன்றவனும் தொலைக்கப்படாத முத்து போன்றவனும் ஆகிய சிவபெருமான் நான் செய்யும் பயனற்ற தொண்டினையும் விரும்பி ஏற்றுக்கொண்டதுடன் எல்லோரினும் கடையவனான என்னையும் ஆண்டு கொண்ட அவன் கருணைக்கு இருப்பிடமானவன். அவனை காண கரிய நிறம் கொண்ட திருமாலும் மற்றும் பிரமனும் முயன்றும் இதுநாள் வரை காண இயலாதவாறு தடைப்பட்டு நிற்பதுடன் இவர்கள் இருவருக்கும் மேலானவனாகிய அப்பரம்பொருள் தானே என்பால் வந்து எனக்கு தன்னை தந்த அமுதம் போன்றவன் அவன்பால் நான் சார்ந்து நிற்பது என்றோ தொலைபடாத மணி போன்ற அவ்விறைவனுடன் ஒன்றுபடுவது என்னாளோ. மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். ஆற்றகில்லே நடியேனரசே அவனிதலத்து ஐம்புலனாய சேற்றிலழுந்தா சிந்தை செய்து சிவன் எம்பெருமான் என்று ஏத்தி ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. உலகங்கள் அனைத்தையும் காக்கும் அரசே, இவ்வுலக வாழ்வின் இன்ப துன்பங்கள் எல்லாவற்றையும் ஐம்புலன்களால் நுகர்ந்து தொடர்ந்து இவ்வுலகில் பிறத்தல் என்னும் சேற்றில் விழும் பெருந்துயரினை இனியும் என்னால் தாங்க இயலாது. எனக்கு அந்த சக்தி இல்லை. எனவே பிறவாமைக்கு உரிய நெறியை சிந்தித்து சிவபெருமானே எம் பெரும் தலைவனென்று நாவார புகழ்ந்து உடலின் உள்ளே இருக்கும் எலும்புகள் மணலின் கண் நீர் ஊற்று சுரப்பது போல நெக்கு நெக்கு உருகி நெகிழ்ந்து நிற்க ஓலமிட்டு இறைவனை போற்றி நிற்பது என்னாளோ. துளைபடாத முழு மாணிக்க மணி போன்ற உன்னை யான் இரண்டர கலந்து புணர்ந்து நிற்பது என்று கூடுமோ. நீண்ட மாலும் அயனும் வெறுவ நீண்ட நெருப்பை விருப்பிலேனை ஆண்டு கொண்ட என் ஆரமுதை அள்ளூறு உள்ளத்தடியார் முன் வேண்டும் தனையும் பாய்விட்டு அலறி விரையார் மலர் தூவி பூண்டு கிடப்பதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. வாமனனாக வந்து பின்னர் பேருருவம் கொண்ட நெடுமாலும் மற்றும் பிரமனும் அஞ்சும்படி வானுற எழுந்த அழல் புலம்பாக நின்ற பெரியோனை தூய அன்பில்லாத என்னை வந்து ஆட்கொண்ட கிடைத்தற்கரிய அமிழ்தம் அணையவனை வாயில் அள்ளூறுவது போல இறைவனை நினைந்து உள்ளத்தின் உள்ளே ஊற்றெழும் அன்புடைய அடியவர்களின் முன்னர் யான் வேண்டும் அளவு இறைவன் பேரருள் திறத்தினை பலரறிய வாய்விட்டு அலறி வெளிப்படுத்தியும் நறுமணம் கமழும் நல் மலர்களை இறைவன் திருவடிகளில் தூவியும் அன்பு பூண்டு கிடப்பது என்னாளோ. துளைபடா முழுமணி அணைய எந்தையுடன் இரண்டர கலந்து இன்புறும் பேரின்ப நிலை என்று வாய்க்குமோ. அல்லிக்கமலத்து அயனுமாலும் அல்லாதவரும் அமரர்கோனும் சொல்லிப் பரவும் நாமத்தானை சொல்லும் பொருளும் இறந்த சுடரை நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புள்ளி புணர்வதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. அல்லி முதலான மலர்களினும் சிறந்த தாமரையில் வீற்றிருக்கும் பிரமனும் திருமாலும் ஏனைய தேவர்களும் தேவர்கள் தலைவனாகிய இந்திரனும் இடைவிடாமல் சிவனின் திரு ஐந்தெழுத்தினை சொல்லித் தொழும் பெருமைக்கு உரியவனும் சொற்களாலும் அவை குறிக்கும் பொருள்களாலும் சுட்டிக்காட்டி பேச இயலாது
அவற்றிற்கு அப்பாற்பட்ட ஒளி வடிவினனும் நெல்லிக்கனியும் தேனும் பாலும் போன்று இன்பம் அளிப்பவனும் ஒப்பற்ற இனிய அமுதமும் அதன் சுவையும் போல எனக்கு நலமே விளைவிப்பவனுமாகிய துளைபடாத மாணிக்க மணி போன்றவனை நான் தழுவிக்கொண்டு இன்புறுவது என்னாளோ அவனுடன் நான் கலந்து ஒன்றாகி விடுவது எப்போது வாய்க்குமோ? திகழத் திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேலயனும் மாலும் அகழப் பறந்தும் காணமாட்டா அம்மானின் மாநிலம் முழுதும் நிகழப் பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மையெல்லாம் புகழப் பெறுவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. எம் இறைவனின் திருவடிகளும் திருமுடியும் மிகவும் விளக்கமுறக் காணுதற் பொருட்டு அண்டங்கள் எல்லாம் அகழ்ந்து சென்ற திருமாலும் விண்தலமெல்லாம் பறந்து சென்ற பிரமனும் காண இயலாத பெருமையுடையன. எம் தலைவன் இப்பேருலகமெல்லாம் தனக்கு பணி செய்யும்படி ஆக்கி கொண்டதுடன் என்னையும் தனக்கு அடிமையாக்கி ஆண்டு கொண்டான் என்று ஏனையோர் வியப்புறும்படி புகழ்வது என்று கூடுமோ? முழுமணியாகிய பரம்பொருளுடன் யான் கலந்து ஒன்றாகி இன்புறுவது எப்போதோ? பரிந்து வந்து பரம ஆனந்தம் பண்டே அடியேற்கு அருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமாலுற்றேன் என்று சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் ரோமம் சிலிர்ப்ப உகந்து அன்பாய் புரிந்து நிற்பதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. சிவப்பரம்பொருளே, முற்பிறப்பில் உன் அடியவனாகி இருந்த என்பால் இப்பிறவியிலும் அன்பு காட்டி அளவற்ற பேரின்பத்தை எனக்கு அருள் செய்தாய். ஆயினும் என் ஊழ்வினையால் உன் பேரின்ப வாழ்வினின்றும் பிரிந்து இம்மண்ணுலகத்தே உன் திருவருளால் பிறந்து இவ்வுலக இன்பங்களில் ஈடுபட்டு பெரிதும் மயங்கி கிடக்கின்றேன். இவ்வுலகினின்றும் பிரிந்து மீண்டும் உன்னுடன் கலந்திருக்க வேண்டி என் கண்களில் நீர் சொரியும்படி அழுது கொண்டிருக்கவும் உள்ளத்தில் அன்பு கனிந்து அமுதம் சுரக்கவும் உடம்பெல்லாம் மயிர்கூச்செறிந்து சிலிர்க்கவும் உன்னிடம் அன்பு செய்யவும் என்று வாய்க்குமோ? நீயோ குறைவில்லா முழுமணியாகிய மாணிக்கமணி உன்னுடன் புணர்ந்து பேரின்பம் பெறுவது என்றோ? நினைய பிறருக்கரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தனை ஒப்பார இல்லா தனியை நோக்கி தழைத்து தழுத்த கண்டம் கணைய கண்ணீர் அருவிபாய கையும் கூப்பி கடிமலரால் புனைய பெறுவதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. இறைவா, நின் அன்பர் அல்லாதவர் நினைப்பதற்கு அரிய நெருப்பு பிழம்பாகவும் நீராகவும் காற்றாகவும் நிலமாகவும் வானமாகவும் விளங்குகின்றாய். உனக்கு உவமம் காட்டி பேசி நின்னை ஒப்பார் எவருமிலர். என் அகக்கண்ணால் உன்னையே நோக்கி அன்பு பெருக்கால் பூரிப்படைந்து என் குரல் தழுதழுக்கவும் கண்களினின்றும் நீர் அருவியாக பாயவும் என் கைகளை கூப்பி வணங்கவும் மணமிக்க நறுமலர்களால் உன் திருவடிகளில் புனையவும் என்னால் வாய்க்குமோ? அப்பெரிய நிலை எனக்கு வாய்க்க ஒப்பில்லா முழுமணியே உன்னுடன் யான் கலந்து பிரிவில்லாது இருக்க என்று வாய்க்குமோ? நெக்கு நெக்கு உள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானா விதத்தால் கூத்து நவிற்றி செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. சிவபெருமானே, உன்பால் என் உள்ளம் கசிந்து நெகிழ்ந்து சிறிது சிறிதாக உருகி உருகி நின்றும் தரையில் வீற்றிருந்தும் படுத்தும் கிடந்தும் மீண்டும் எழுந்து நின்றும் என் நிலையை உணர்ந்து சிரித்தும் அழுதும் பின்னர் திருவடிகளில் தொழுதும் வாயார வாழ்த்தியும் என்னை மறந்து பலவகை கூத்துக்கள் ஆடியும் நிற்க விழைகின்றேன். செவ்வானம் போலும் நின் திருமேனி காட்சியைக் கண்டு
என் உடம்பு எங்கும் மயிர்கூச்செறிய உன் திருமுன் நிற்க எப்போது வாய்க்குமோ? முழுமணியே, உன் திருக்கோயிலில் புகுந்து உன்னுடன் புணர்ந்து நிற்பது என்று நேருமோ? தாதாய் மூயேழ் உலகுக்கும் தாயே, நாயேன் தனையாண்ட பேதாய் பிறவிப்பிணிக்கோர் மருந்தே, பெருந்தேன் பில்க எப்போதும் ஏதாமணியே என்று என்று ஏத்தி இரவும் பகலும் எழிலார்வாத போதாய்ந்து அணைவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. என் தந்தையே, மேல் 7 கீழ் 7 என எண்ணப்படும் உலகங்கள் அனைத்திலும் உள்ள உயிர்கள் அனைத்திற்கும் தாயாக உள்ளவனே, நாய் போன்று இழிந்த என்னையும் ஆண்டு கொண்ட பெருந்தகையே, யான் உன்பால் பக்தி பெருக்கால் பித்தனானேன். என் நிலையை நோக்கி அருள். வேதங்களை அருட்செய்தவனே பித்தா, என் பிறவிக்கு காரணமான வினைகளை போக்கும் மருந்தாக விளங்குபவனே, நின் அருளாகிய பெருந்தேன் என்பால் பிளிற்றுதல் வேண்டுகிறேன். என் நேரமும் மெஞ்ஞான ஒளி விளங்கும் மணியே என்று புகழ்ந்து பாடவும், இரவு பகல் இருபோதும் உன் திருவடி போதாகிய அழகு விளங்கும் மலர்களை காணவும் நான் அணுகுவது எந்நாள்? என் முழுமணியே, உன்னுடன் பிரித்து அறிய இயலாதபடி கூடுதல் எந்நாள் வாய்க்குமோ? காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே என ஆண்ட பார்ப்பானே எம்பரமா என்று பாடி பாடி பணிந்து பாதப்பூ போது அணைவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. படைத்தல், காத்தல், மறைத்தல் என்னும் முத்தொழில்களையும் புரிபவனே, பரந்து விரிந்த பெருவெளியாகிய வானத்தில் உள்ள வானவர்களுக்கெல்லாம் முதியவனாய் மூப்படையாத முதற்பொருளாய் திகழ்பவனே, உன் திருவடிகளுக்கு அன்பு செய்யும் பக்குவ நிலை எய்தா முன்னே அந்தனக் கோலத்தில் என் முன் தோன்றி நின் கருணையினால் என்னை ஆட்கொண்டாய். பரம்பொருளே என்று கூவி நின் புகழ்பாடி உன் திருவடி தாமரையில் மலர்தூவி பணிந்து உன்னை தழுவிக்கொண்டு இரண்டர கலப்பது எந்நாள் வாய்க்குமோ? குறைவிலா நிறைவாகிய முழுமணியே, அந்த அத்துவித நிலை எனக்கு வாய்க்க அருள் புரிவாயாக.